ஹாய் கேஸ், வெல்கம் டு யுவராஜ் சேனல். ஸோ சேனல் நீங்கள் எப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க கேஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேஸ் இன்றைக்கி நம்ம வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரமே வாகை சூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷால் அண்ணனோட படத்தோட ட்ரெய்லர் தான் நம்ம ரியாக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ அந்த படத்தோட ட்ரெய்லர் தான் நம்ம இன்றைக்கி ரியாக்ஷன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வாங்க கைஸ், நம்மளோட செஷனுக்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். 3, 2, 1 ஸ்டார்ட். ஸோ கைஸ், உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டர் அந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கைஸ். உனக்கு ஒரு நல்ல க்ரைம் கதை சொல்லட்டுமா? வீட்டில் 2 பொண்ணு இருந்துச்சு. ஒன்றுக்கு உயிர் இருந்தது, இன்னொன்னுக்கு உயிர் இல்லை. அந்த உயிர் இருக்கிற பொண்ணும் அந்த உயிர் இல்லாத பொண்ணத்தை கொலை செஞ்சுச்சான். தான் உயிரை பாதுகாத்துக்க வேற வழியே இல்லாம கொலை செஞ்சவனுக்கும் மற்றவங்களை கொலை செஞ்சு நம்ம உயிர் வாழணும்னு நினைக்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கிறத விட அது எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோன்றதுதான் ஒரு நல்ல போலீஸ்காரனோட முக்கியமான தகுதி நான் நினைக்கிறேன். நீ இருக்கிற ஹைட்டுக்கு நின்னத்துல போயிட்டு வச்சேன்னு வச்சுக்கா, நிறைய வருமானம் வரும்பா. இந்த போலீஸ் வேலை உனக்கு வேணாம்பா. ஆரம்பிக்கலாமா? மேல ஒரே சவுண்டா வந்துட்டு இருக்கு. என்ன சவுண்டு? ஒரு பொண்ணு ரூம்ல ஒரு பையன் தானா ஜேஸ்தாஸ் வாய்ஸடா கேக்கும். இது பிச்சுக்காரனுக்கும் மீடியாக்காரனுக்கும் இந்த ஒரு டாபிக்கே போதும். அல்வா மாதிரி உள்ள தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு குற்றவாளி எங்க தெரியுமா உருவாகிறான்? நம்மளை காப்பாத்த ஒருத்தர் இருக்கான்னு அவன் நினைக்கிற இடத்துல. இந்த போட்டோல இருக்கவன் ஒரு லிங்கா பிடிச்சு வந்துட்டு இருக்கான். எலியை தொற்ற பாம்பு ஆபத்தானதா இல்ல பாம்பு தொற்ற எலி ஆபத்தானதா? பாம்போட பசி ஒரே ஒரு எலி, அந்த எலியோட பசி ஒட்டுமொத்த வயல். நான் ஒரு கொசு. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் போராடுவேன். நாளைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி பாதிக்கப்படும், அதனால முடிஞ்ச அளவுக்கு அது போராடும். ஒரு நாள் ஒரு சிங்கம் பாதிக்கப்படும். கொசு, ஆட்டுக்குட்டி, நாய், நரி எல்லாத்தையும் அவனுங்க கொள்ளலாம். ஆனா சிங்கத்தை அவனுங்களால கொல்ல முடியாது. நான் சாதாரண மனுஷன், சண்டை போடலனா நம்மளையும் கொண்டுருவாங்க. கமிங் சூன் இன் தியேட்டர்ஸ் கைஸ். வேற லெவல் படம். ஐயோ, காப்பிரைட்டு. ஏன் அப்படி பண்ணேன்னு வைங்களேன். ஏன் அப்படி பண்ணேன்னா காப்பிரைட் வந்துருச்சுன்னு வைங்க, சேனலே தூக்கிடுவாங்க. ஆல்ரெடி ஒன்று வந்துருச்சு. ஸோ கைஸ், இந்த படத்தை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு க்ரைம் சம்மந்தப்பட்ட ஒரு க்ரைம் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக காமெடி கலந்து, ரொமான்டிக்காக ஒரு லவ் கலந்து, காமெடி கலந்து, இதெல்லாம் கலந்து ஒரு நல்ல ஒரு க்ரைம் படமாக வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கதையை பற்றி ஓரளவுக்கு லைட்டாக இந்த ட்ரெய்லரை பார்த்தோன்னே ஒரு ஐடியா வருது. ஸோ அந்த ஐடியா வச்சு தான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன். ஸோ கைஸ், அந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் காய்ஸ். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், விஷால் அண்ணன் இந்த படத்தில் வேறு லெவல் நினச்சிருக்காரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப்னே. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்களான்னு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா தம்பி சேனலை கொஞ்சம் பெருசாக்கி விடுங்க. பாய் காய்ஸ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சூடாக உங்களுக்கு இப்போயே தரனால நான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோ போட மாட்டேங்க. ஸோ 4:30 வீடியோ எப்போதும் 5 மணிக்கு கரெக்டாக வந்துருங்க.